நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். நான் செய்ய போகிறது வஞ்சரம் வறுவல். இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதாவது மேரினேட் பண்ணி வைக்கணும். மினிமம் வந்து 1/2 hour மேரினேட் பண்ணி வைக்கணும். இதுக்கு வந்து என்னென்னா மிளகாத்தூள், கரம் மசாலா, அது இல்லாமல் நம்ம லைட்டாக வந்து கடுகு எண்ணெயும் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து மசாலா இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு ஒரு 1/2 hour வந்து மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள், நான் வந்து வஞ்சரம் வந்து தின் ஸ்லைஸாக வாங்கியிருக்கேன். 1 tablespoon இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா 1 tablespoon, 1 tablespoon மிளகாத்தூள். இது வந்து என்னென்னா நீங்கள் ரெடிமேடாகவே கிடைக்கும். ஃபிஷ் ஃப்ரை வறுவல், கொஞ்சமாக நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு உப்பு, ஒரு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிட்டா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, ஃபிஷ் ஃப்ரை வறுவல். இதை நம்ம கொஞ்சமாக பெப்பரும் ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு 1/2 tablespoon ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதை வந்து நல்லா கையில் விட்டு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி இல்லைன்னா எண்ணெய், இது ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 1/2 tablespoon கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 1/2 hour வந்து நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக ஆட் பண்ணி விடுங்க. இந்த மசாலா வந்து இல்லைன்னா உடஞ்சி போயிடும், பார்த்து ஆட் பண்ணணும். கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் நல்லா இது பண்ணிக்கோங்க. ஒரு தனி பிளேட்டில் இப்படி போட்டு வச்சுக்கோங்க. இப்போது வஞ்சரத்தில் எல்லாமே நம்ம மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். லைட்டாக வந்து லெமன் எடுத்துக்கோங்க. இது மேலே வந்து ஒரு ட்ராப் அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா ஊறட்டு. ஒரு மினிமம் வந்து 1/2 hour இது ஊறணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வஞ்சரம் ஃப்ரை பண்ணிடலாம். 1/2 hour ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒன்றா தான் போட்டு எடுக்கணும். ஏன்னா பீஸ் வந்து ரொம்ப பெருசுங்கிறதுனால நம்ம ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பார்த்து திருப்பி போடணும். இப்போ நல்லா வெந்திருக்கும். லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ஃபிஷ்ஷையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது வஞ்சரம் ஃபிஷ் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சூடாக சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வஞ்சரம் வறுவல் எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.